Hi friends, welcome to our channel. Last video la நம்ம ஒவ்வொரு ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனை பத்தியும் பார்த்திருந்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் எப்படி ஒவ்வொரு முறையும் இம்ப்ரூவ் பண்ணி ஒரு ஃபைனல் ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றது இந்த 3 கன்ஸ்ட்ரக்ஷனை ரிலேட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ எப்படி ரோமன்லேருந்து மெக்கடம் வரலையும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணாங்க அப்படின்றது ஈஸியாக இதிலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த இமேஜ் வந்து ஒரு ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ்க்காக ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ ரோமன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து பெரிய பெரிய ஸ்டோன் போட்டிருந்தாங்க. இவங்களும் வந்து பாட்டம் லேயர் மட்டும் பெரிய பெரிய ஸ்டோன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து சின்ன சின்ன லேயர் போட்டாங்க. இவங்க வந்து பெரிய பெரிய ஸ்டோன் யூஸ் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ ரோமன் ரோடில் கிராஸ் ஸ்லோப்பே கிடையாது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போட்டதால் ட்ரைனேஜே கிடையாது. டெல்ஃபோர்ட் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா டாப்பில் மட்டும் ட்ரைனேஜை வந்து அதாவது அந்த ஸ்லோப்பை வந்து டாப்பில் மட்டும் வச்சாங்க 1:45 அப்படின்ற ரேஷியோவில். ஸோ டாப்பில் மட்டும் வச்சதால் பாட்டம் லேயருக்கு இந்த ட்ரைனேஜ் வந்து ப்ராப்பராக இல்லை. ஸோ இதில் ஸ்லோப்பே இல்லாமல் இருந்தது. டெல்ஃபோர்டில் ஸ்லோப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க டாப்பில் மட்டும். அதுக்கடுத்து மெக்கடமில் பார்த்திங்க அப்படின்னா ஸோ எல்லா லேயருக்குமே வந்து ட்ரைன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் எல்லா லேயர்லேயுமே வந்து ஸ்லோப் வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெக்கடமில் வந்து ஸ்லோப் ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அந்த மெக்கடம் ஸ்லோப் வந்து பார்த்திங்கன்னா 1:36 ரேஷியோவில் ஸோ எல்லா லேயருமே வந்து ஸ்லோப் வந்து டிசைன் பண்ணாங்க. ஸோ இப்படி தான் ஒரு இதுலேயும் இம்ப்ரூவ் ஆச்சு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன். ஸோ ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ் வந்து ரோமன்ஸில் பெரிய பெரிய ஃபவுண்டேஷன் ஸ்டோன் யூஸ் பண்ணாங்க. அது பாட்டம்லேயும் யூஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து டாப் லேயர்லேயும் யூஸ் பண்ணாங்க. ஓகே, அதுக்கடுத்து டெல்ஃபோர்டில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி பாட்டமில் மட்டும் லார்ஜ் ஃபவுண்டேஷன் ஸ்டோனை போட்டுட்டு மேலே வந்து அடுத்தடுத்த லேயர் வந்து ஸ்மால் இதை யூஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து மெக்கடமில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா இதுலேயுமே ஸ்மால் பார்ட்டிக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய லார்ஜ் ஸ்டோன்ஸை வந்து யூஸ் பண்ணலை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டையே சொன்னாங்க. என்ன அப்படின்னா ஸோ லோடு வந்து நமக்கு வந்து டாப் லேயரில் தான் லோடு அதிகமாக இருக்கும். இப்போ வெஹிக்கிள் போகும்போது வரும்போது எல்லாமே டாப் லேயரில் மட்டும் தான் லோடு அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து அப்படியே வந்து குறைஞ்சி நமக்கு பாட்டம் லேயர் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரீச் ஆகிறது ரெடியூஸ் ஆகிடும். ஸோ அதுதான் இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டே இது பண்ணாங்க. அதனால தான் மெக்கடம் ரோடை வந்து எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ண ஒரு ரோடு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. ரோமன்ஸில் வந்து இந்த சைடு ட்ரைனுன்றதே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணலை. ஸோ டெல்ஃபோர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடு ட்ரைன் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. மெக்கடம்லேயும் சைடு ட்ரைன் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து எல்லா லேயர்லேயுமே வந்து அந்த ஸ்லோப் இருக்கிறதுனால சைடு ட்ரைனும் இருந்துச்சு. ப்ளஸ் அடிஷ்னலாக நமக்கு அந்த ஸ்லோப் எல்லாத்துலேயும் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் ட்ரைன் ஆச்சு. ஸோ ஒரு ப்ராப்பராக கொஞ்சம் லாங் டேர்மாக இதை வந்து மூவ் ஆகுறதுக்கு யூஸ் ஆச்சு. ஸோ ரோமன் ரோடை பொறுத்த வரைக்கும் திக்னஸ் ரொம்ப அதிகம். 100லேருந்து 120 சென்டிமீட்டர் வந்து திக்னஸ் இருந்துச்சு. ஸோ ஃபுல் ஹைட்டு. ஸோ டெல்ஃபோர்டு வந்து அதோட கம்மி பண்ணி 30 to 40 சென்டிமீட்டருக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து மெக்கடமில் இன்னும் கம்மி பண்ணி 25 சென்டிமீட்டருக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த 3ஐயும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எப்படி ரோமனில் ஆரம்பித்த ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி மெக்கடமில் ஸோ இதுதான் வந்து நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற வாட்டர் பவுண்ட் மெக்கடம் அந்த கான்செப்டெல்லாம் இந்த மெக்கடம் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இதில் தான் நிறைய இந்த மாடிஃபிகேஷன். ஸோ இவங்களுடைய அந்த இதுக்கெலாம் வந்து முன்னோடி இவங்க தான். ஸோ இவங்க இது பண்ணல கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒருத்தரும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ ரோமன்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு மெமரியில் வச்சுக்கவும் ஈஸியாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.